மாணவர்களே வணக்கம். தமிழ் வகுப்பில் உங்களை வரவேற்கிறோம். தரம் 2 கிரேட் 2. ஈ என்னும் எழுத்தும் ஈ ஒலியும். மாணவர்களே, இன்று நாங்கள் ஈ என்னும் எழுத்தை பற்றியும் ஈ ஒலியை பற்றியும் பார்ப்போம். Dear students, today we shall learn about the letter E and the sound E. மாணவர்களே, முதலில் நாங்கள் ஈ என்னும் எழுத்தை பற்றி பார்ப்போம். Dear students, first of all, let us look at the letter E. கவனியுங்கள். ஈ ஈ நீங்களும் சொல்லுங்கள். ஈ ஈ ஈ நீங்களும் சொல்லுங்கள். ஈ இது ஈ இது ஈ. மாணவர்களே, நீங்களும் சொல்லுங்கள். இது ஈ. இது என்ன? இது என்ன? சொல்ல முடியுமா? இது என்ன? இது ஈ. இது ஈ. நீங்களும் சொல்லுங்கள். இது ஈ. இது சிறிய ஈ. இது சிறிய ஈ. சொல்லுங்கள். இது சிறிய ஈ. இது எப்படிப்பட்ட ஈ? இது எப்படிப்பட்ட ஈ? சொல்ல முடியுமா? இது எப்படிப்பட்ட ஈ? இது சிறிய ஈ. இது சிறிய ஈ. சொல்லுங்கள் எல்லாரும். இது சிறிய ஈ. இது பெரிய ஈ. இது பெரிய ஈ. சொல்லுங்கள். இது பெரிய ஈ. இது எப்படிப்பட்ட ஈ? இது எப்படிப்பட்ட ஈ? சொல்ல முடியுமா? இது எப்படிப்பட்ட ஈ? இது பெரிய ஈ. இது பெரிய ஈ. சொல்லுங்கள் எல்லாரும். இது பெரிய ஈ. ஈ கருப்பு நிறம். ஈ கருப்பு நிறம். சொல்லுங்கள் எல்லாரும். ஈ கருப்பு நிறம். ஈ என்ன நிறம்? ஈ என்ன நிறம்? சொல்ல முடியுமா? ஈ
என்ன நிறம்? கருப்பு நிறம். கருப்பு நிறம். சொல்லுங்கள். கருப்பு நிறம். மாணவர்களே, மீண்டும் ஒரு முறை கேளுங்கள். இது இது சிறிய இது பெரிய கருப்பு நிறம். மாணவர்களே, இப்பொழுது நாங்கள் ஒலியை பற்றி பார்ப்போம். Dear students, now we shall have a look at the sound E. கவனியுங்கள். நீங்களும் சொல்லுங்கள். இக் கூட்டல் கி. இக் கூட்டல் கி. சொல்லுங்கள். இக் கூட்டல் கி. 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 மாணவர்களே, நீங்களும் சொல்லுங்கள். கி. கீழ். கீழ். மாணவர்களே, நீங்களும் சொல்லுங்கள். கீழ். மேசை கீழ் பை இருக்கிறது. மேசை கீழ் பை இருக்கிறது. சொல்லுங்கள். மேசை கீழ் பை இருக்கிறது. மேசை கீழ் என்ன இருக்கிறது? மேசை கீழ் என்ன இருக்கிறது? சொல்ல முடியுமா? மேசை கீழ் என்ன இருக்கிறது? மேசை கீழ் பை இருக்கிறது. மேசை கீழ் பை இருக்கிறது. சொல்லுங்கள். மேசை கீழ் பை இருக்கிறது. நாற்காலி கீழ் பூனை இருக்கிறது. நாற்காலி கீழ் பூனை இருக்கிறது. சொல்லுங்கள். நாற்காலி கீழ் பூனை இருக்கிறது. நாற்காலி கீழ் என்ன இருக்கிறது? நாற்காலி கீழ் என்ன இருக்கிறது? சொல்ல முடியுமா? நாற்காலி கீழ் என்ன இருக்கிறது? நாற்காலி கீழ் பூனை இருக்கிறது. நாற்காலி கீழ் பூனை இருக்கிறது. சொல்லுங்கள் எல்லாரும். நாற்காலி கீழ் பூனை இருக்கிறது. சிறுமி மரத்தின் கீழ் உட்காருகிறாள். சிறுமி மரத்தின் கீழ் உட்காருகிறாள். சொல்லுங்கள்.
சிறுமி மரத்தின் கீழ் உட்காருகிறாள். சிறுமி எங்கே உட்காருகிறாள்? சிறுமி எங்கே உட்காருகிறாள்? சொல்ல முடியுமா? சிறுமி எங்கே உட்காருகிறாள்? சிறுமி மரத்தின் கீழ் உட்காருகிறாள். சிறுமி மரத்தின் கீழ் உட்காருகிறாள். சொல்லுங்கள். சிறுமி மரத்தின் கீழ் உட்காருகிறாள். மாணவர்களே, மீண்டும் ஒரு முறை கேளுங்கள். கீழ், மேசை கீழ் பை இருக்கிறது. நாற்காலி கீழ் பூனை இருக்கிறது. சிறுமி மரத்தின் கீழ் உட்காருகிறாள். மாணவர்களே, இப்பொழுது ஒரு பயிற்சியை செய்வோம். பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக. பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக. மாணவர்களே, என்ன செய்ய வேண்டும்? பின்வரும் வினாக்களுக்கு விடை தர வேண்டும். மாணவர்களே, படத்தை நன்றாக பாருங்கள். இது என்ன? இது என்ன? சொல்லுங்கள். இதோ விடை. இது ஈ. இது ஈ. அடுத்தது, சிறுமி எங்கே உட்காருகிறாள்? சிறுமி எங்கே உட்காருகிறாள்? சொல்லுங்கள் பார்ப்போம். இதோ சரியான விடையை பாருங்கள். சிறுமி மரத்தின் கீழ் உட்காருகிறாள். சிறுமி மரத்தின் கீழ் உட்காருகிறாள். Recap. மாணவர்களே, இந்த பாடத்தில் நாங்கள் ஈ என்னும் எழுத்தை பற்றியும் ஈ ஒலியை பற்றியும் பார்த்தோம். Dear students, in this lesson we have learned about the letter E and the sound E. E. Kீழ். தினம் ஒரு சிந்தனை. Thought of the day. ஊரை சுத்தமாக வை. Keep your village clean. மாணவர்களே, நம்முடைய நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. அடுத்த முறை உங்களை மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.